புடலங்காய் பிடிக்காது. நாளைக்கு புடலங்காய் கூட்டு. அதுதான் கம்மியாக தான் வேணும். புடலங்காய், அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய். தக்காளி 20 ரூபாயும் 1/2 கிலோ. மாட்டி கடையில் வந்து முருங்கைக்காய், சோரக்காய், உருளைக்கிழங்கு 20 ரூபாய். வெந்தயம், ஸ்டார் அனிஸ், ஏலக்காய், மேகி பேக்கிங் ஒன்று, முந்திரி, ஸ்டார் அனிஸ், உளுத்தம் பாக்கெட் 1/2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். சுக்கு டீ போட. ஆனால் இதில் பேக்கெட்டில் கம்மியாக இந்த மாதிரி கிடையாது. கொஞ்சமாக ரொம்ப குட்டியாக கொடுக்குறோம். ஒரு பேஸ்ட்டு தட்டல் சாமி நெய் தாவே